ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் நல்லபடியாக நல்லா பிளான் போட்டு நல்லா செட் ஆகிருக்குது. ஸோ இதில் கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ் வளர்க்கலான்ட்டு ஒரு 50 ஃபிஷ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் எல்லாமே ஷிப்பிங்லேயே டெட் ஆகிடுச்சு. என்ன சொல்கிறேன் எனக்கு தெரியல. ஆனால் நம்ம இப்போதைக்கு எனக்கு அந்த ஃப்ரிட்ஜில் வந்து எஃப்சிசிபியோட ஒரு 3 பேரு, அப்புறம் ஒரு நீமோ கேண்டியோட கொஞ்சம் ஒரு ஃபிஷ்ஷஸ் இப்போதைக்கு இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். இது அந்த எஃப்சிசிபி அந்த நீமோ கேண்டி மெயில் கீழே இருக்கிறது. அதுதான் அந்த பார்க்கல பபல்னஸ் கட்டி இருந்துச்சு. ஸோ இது அந்த மெயிலு. சீக்கிரமே இதை நீ பாட்டிலுக்கு செப்பரேட் பண்ண வேண்டியதான். இது அந்த எஃப்சிசிபி 2 பேர் அழகான ஸ்டார் டெயில் உள்ளது. தேங்க்யூ.